டிஷ்வாஷர் வாங்குறாங்களா சார் நிறைய பேர்? அவங்க மோஸ்ட்லி எந்த பிராண்டை வாங்குறாங்க? டிஷ்வாஷருக்கு இன்னைக்கு மார்க்கெட்ல நிறைய பிராண்ட்ஸ் இருக்கு. ஃபேபர்ல இருக்கு, கிளென்ல இருக்கு, சாம்சங்ல இருக்கு, எல்ஜிஸ்ல இருக்கு. பட் இதுல மொனோட்டமஸா சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ற ஒரு ப்ராடக்ட்னா அதுல கண்டிப்பா பாஷோட டிஷ்வாஷர் இருக்கு. எதனால இந்த பாஷ் பிராண்டை நீங்க ரெக்கமெண்ட் பண்றீங்க? பாஷ் பிராண்ட் டிஷ்வாஷருக்கு ஒரு பெரிய R&D பண்ணி இன்னைக்கு நிறைய பிராண்ட்ஸுக்கு அவங்க தான் அதுக்கான கோர் ப்ராடக்ட்ஸை சப்ளையே பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்க மற்ற டிஷ்வாஷருக்கும் பாஷுக்கும் டிஃபரன்ஷியேட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அதுல பாஷ் ஒரு ஸ்பெஷல் பிளேஸே எடுக்கும். அதாவது ஒரு டிஷ்வாஷர்ல எப்படி வாஷிங் மிஷின்ல மோட்டர் இருக்குமோ, டிஷ்வாஷர்ல அதோட ட்ரையிங்க்கு தான் ஹீட்டிங் எலிமெண்ட்னு சொல்லி ஒன்னு கொடுப்பாங்க. அதுக்கு தான் 10 வருஷம் வாரண்டி கொடுப்பாங்க. அந்த ஹீட்டிங் எலிமெண்ட் பாஷ் பிராண்ட்ல தான் ரொம்ப சூப்பரா இருக்கும். கஸ்டமைஸ்டா மாடுலர் கிச்சன் பண்றப்ப ஆர்கிடெக்ட்ஸ்க்கு வர கிரியேட்டிவிட்டியை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கும் பீப்பிளுக்கு வர டவுட்ஸை கிளாரிஃபை பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்மளை கனெக்ட் பண்ணுங்க. டிசைன் யுவர் கிச்சன் வைஸ்லி.